வெல்கம் டு சென்னை ப்ராப்பர்ட்டிஸ். நான் உங்கள் Shanmugavel. இன்றைக்கி ஒரு அழகான லக்ஸரிஸ் 2 BHK டூப்ளெக்ஸில் வரக்கூடிய புது வீடை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தனி வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது CMDA அப்ரூவலில் வரக்கூடிய வீடு தாங்க. போரூர் நேர்பையில் வரக்கூடிய வீடு இது. சவுத் ஃபேசிங் ஹவுஸ், தெற்க பார்த்த வீடு. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் டிவி யூனிட், மாடுலர் கிச்சன், ஃபால் சீலிங் ஒர்க், வுட்டில் கபோர்ட் ஒர்க்லாம் பண்ணி வீடு வந்து அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. வீடோட அமைப்பு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு லிவிங் ஹால், டைனிங் ஹால், கிச்சன், காமன் பாத்ரூம் அண்டு பெரிய கார் பார்க்கிங்கும் அமைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு லிவிங் ஹால், 2 பெட்ரூம், அட்டாச்சு பாத்ரூம், ரோட் ஃபேஸிங் பார்த்தா மாதிரி ஒரு பால்கனியும் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே இருக்குது, வீடோட விலையெல்லாம் எப்படி இருக்குது, வீடோட அமைப்பெல்லாம் எப்படி இருக்குன்றத ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். சென்னையிலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே வேக்கன் லேண்ட், ஏக்கர்ஸ் லேண்ட், லேஅவுட் சைட், வீட்டு மனைகள் இந்த மாதிரி இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். பையர்ஸ் அண்ட் பில்டர்ஸ் அண்ட் ப்ரொமோட்டர்ஸ் எல்லாம் என்னை காண்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. இந்த வீடியோவை பார்க்குற யாருக்கேனும் தெரிஞ்சிருந்தால் என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்டு உங்களுக்கு யாருக்கேனும் ஏக்கர்ஸ் லேண்ட் அண்ட் லேஅவுட் சைட், வீட்டு மனைகள் தேவைப்பட்டதுனாலும் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் அனைத்துமே டைரக்ட் சேல்ஸ் மட்டும் தாங்க பண்ணிகிட்ருக்கோம். ப்ரோக்கரேஜ் எதுவும் வாங்குறதில்ல. வணக்கம் நண்பர்களே. இந்த 2 BHK லக்ஸரி இண்டிபெண்டன்ட் டூப்ளெக்ஸ் ஹவுஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை போரூர் நியர்பையில் கோவூரில் தாங்க இருக்குது. கிறிஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் அண்ட் மாதா மெடிக்கல் காலேஜ் பக்கத்துலேயே வரக்கூடிய வீடு தாங்க இது. போரூர் டு குன்றத்தூர் போகக்கூடிய மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1/2 கிலோமீட்டர்லேயே வரக்கூடிய சைட் தான். 1/2 கிலோமீட்டர்லேயே வரக்கூடிய சைட் தாங்க இது. 750 சதுரடி லேண்ட் ஏரியாவில் 1500 சதுரடி பில்டிங் கட்டியிருக்காங்க. சவுத் ஃபேசிங் ஹவுஸ், தெற்க பார்த்த வீடுங்க இது. இங்கே மொத்தம் 3 வீடு ஒரே மாடலில் கட்டியிருக்காங்க. அதில் ஒரு வீடு மட்டும் தான் இப்போ சேல்ஸுக்காக இருக்குது. மீதம் 2 வீடு வந்து சேல்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ சேல்ஸுக்காக இருக்கக்கூடிய இந்த வீடோட டீட்டெயில்ஸ் இப்போ நம்ம பார்த்துடலாங்க. இந்த வீடியோவோட எண்ணில் ரேட்டும் சொல்லியிருக்கேன், அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ் கேட்டு மெட்டல் அமைச்சிருக்காங்க. மெயின் கேட்டுக்கு அடுத்து கார் பார்க்கிங் 17க்கு 14.9 சைஸில் இந்த கார் பார்க்கிங் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு பெரிய காரை இங்கே நிப்பாட்டலாங்க. பெரிய கார் நிப்பாட்டி 2-3 2 வீலரும் இங்கே நிப்பாட்டலாம். அந்தளவுக்கு நல்ல ஸ்பேசியஸான ஒரு கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு செப்டி டேங்க்கும் இருக்குது அண்டு மெட்ரோ வாட்டர் சம்பும் இருக்குங்க. இந்த வீடோட பேக் சைடில் ஈசானை மூலையில் போர்வெல்லும் எடுத்திருக்காங்க. அண்டு 3 பேஸ் EB கனெக்ஷனும் எடுத்திருக்காங்க. அடுத்ததாக வீடோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 அடி வரைக்கும் சர்வீஸ் ஏரியா விட்டுருக்காங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 அடி வரைக்கும் சர்வீஸ் ஏரியா விட்டுருப்பாங்க. அதை நான் உள்ளே போயிட்டு இப்போ நான் காமிக்கிறேங்க. 2 ஸ்டெப் கிரானைட் படிக்கட்டு அடுத்து மெயின் டோர் அமைச்சிருக்காங்க. மெயின் டோர் டீக்குட்டில் அமைச்சிருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடியே ஒரு சேஃப்டி கேட்டும் அமைஞ்சிருக்கு. மெயின் டோர் அடுத்து உள்ளே வந்த உடனே லிவிங் ஹால் 13.6 × 14 சைஸில் இந்த லிவிங் ஹால் அமைச்சிருக்காங்க. லிவிங் ஹாலோட ஹெட் சீலிங்கில் டிசைனிங் ஃபால் சீலிங் கொடுத்து கூடவே ஸ்பார்க்லைட் ஃபிட்டிங்ஸும் மாட்டியிருக்காங்க. ஃப்ளோரிங் எல்லாமே 2க்கு 2 சைஸில் வெர்டிஃபைட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் ஃபுல் ஃபினிஷிங்கில் இருக்குங்க. நீங்கள் வீடு வாங்கினதுக்கப்புறம் கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு உங்களோட திங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் போதும். அந்தளவுக்கு ஃபுல்லாகவே ரெடியாக இருக்குது. அடுத்ததாக இது டிவி யூனிட். டிவி யூனிட் பார்த்திங்கன்னா வுட்டில் அமைச்சிருக்காங்க. 2 ட்ராஸ் கொடுத்து வுட்டில் இந்த டிவி யூனிட் அமைச்சிருக்காங்க. லிவிங் ஹால்லே பார்த்தீங்கன்னா வெளிச்சத்துக்காக ஒரு ஜன்னலும் அமைச்சிருக்காங்க. அடுத்ததாக கிச்சனை பற்றி பார்த்துக்கலாங்க. இந்த கிச்சனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சனாக அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு பா ஷேப்பில் உங்களுக்கு கவுண்டர் டாப் அமைச்சிருக்காங்க. கிரைனட்டில் சிங்க்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ஸில் அமைச்சிருக்காங்க.
7க்கு 10 சைஸில் இந்த கிச்சன் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே உங்களுக்கு மெட்டீரியல் வைக்கிறதுக்காக வுட்டில் கபோர்ட் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. அண்டு மாடுலர் கிச்சன்ஸும் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இது வந்து பார்த்திங்கன்னா காமன் பாத்ரூம். 3க்கு 6 சைஸில் வெஸ்டர்ன் டைப்பில் இந்த காமன் பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. 6 அடி வரைக்கும் உங்களுக்கு வால் டைல்ஸும் ஒட்டியிருக்காங்க. அடுத்ததாக இது வந்து பார்த்திங்கன்னா டைனிங் ஹால். 6க்கு 10 சைஸில் இந்த டைனிங் ஹால் அமைஞ்சிருக்கு. கூடவே ஒரு வாஷ் பேஷனும் வச்சுருக்காங்க. டைனிங் ஹால் பேக் சைடில் சர்வீஸ் ஏரியா போகிறதுக்கு முன்னாடியே ஒரு டோரும் அண்டு சேஃப்டி கேட்டும் அமைச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு 3 அடி வரைக்கும் சர்வீஸ் ஏரியாங்க. இது ஃபுல்லாகவே நல்லா நடக்கலாம், 2-3 ஆள் நடந்து போகலாம். இது பேக் சைடில் தான் ஈசானி மூலையில் இங்கே போர்வெல்லும் எடுத்திருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்லேருந்து வரக்கூடிய சர்வீஸ் ஏரியாங்க. 2 அடி வரைக்கும் வரும். இந்த சர்வீஸ் ஏரியா வந்து 3 அடி வரைக்கும் வரும். அடுத்ததாக ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஒரு லிவிங் ஹால், 2 பெட்ரூம், அட்டாச்சு பாத்ரூம், பால்கனியை பற்றி பார்த்துடலாங்க. இது ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான படிக்கட்டு ஃபுல்லாகவே ரஃப் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. கைப்பிடி வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ஸில் அமைச்சிருக்காங்க. இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய லிவிங் ஹால். 13.6 x 14 சைஸில் இந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் லிவிங் ஹால் அமைச்சிருக்காங்க. இந்த லிவிங் ஹாலோட ஹெட் சீலிங்லேயும் உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி ஸ்பார்க் லைட் ஃபிட்டிங்ஸும் மாட்டியிருக்காங்க அண்ட் ஃபேனும் மாட்டியிருக்காங்க. இது மொட்டை மாடிக்கு போகிறதுக்கான படிக்கட்டுங்க. செகண்ட் ஃப்ளோரை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் டெரஸ் தான். இது ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த பெட்ரூம்க்கு டிசைனிங் ஸ்டோர் அமைஞ்சிருக்கு. 13.6 x 10 சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமில் வெளிச்சத்துக்காக 2 பெரிய ஜன்னலும் அமைச்சிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூம்ங்க இது. 2 பெட்ரூமுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷெல்ஃபுக்கும் அந்த லேப்டுக்கும் பார்த்திங்கன்னா வுட்டில் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் அடுத்ததாக இது வந்து அட்டாச்சு பாத்ரூம். 6க்கு 4 சைஸில் வெஸ்டர்ன் டைப்பில் இந்த பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. கூடவே ஒரு வாஷ் பேஷனும் வச்சுருக்காங்க. அடுத்ததாக இந்த பெட்ரூமோட ரோட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி கூடிய பால்கனியை பார்த்துடலாங்க. ஏழு 10 x 4.4 சைஸில் இந்த பால்கனி அமைஞ்சிருக்கு. இந்த பால்கனிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க, டேப் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக செகண்ட் பெட்ரூமை பற்றி பார்த்துடலாங்க. இது வந்து செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூம்க்கும் ப்ளஸ் டோர் அமைஞ்சிருக்கு. 13.6 x 9 சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூம்லேயும் வெளிச்சத்துக்காக ஒரு ஜன்னலும் அமைச்சிருக்காங்க. அண்டு ஷெல்ஃபு கபோர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 கபோர்டு கொடுத்துருக்காங்க. இதில் லாஃப்ட்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வுட்டில் கபோர்டு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது 2 கபோர்டுங்க. இது ஷெல்ஃப் கபோர்டு. அண்ட் இது வந்து மிரர் வச்ச மாதிரி ஒரு ஷெல்ஃப் கபோர்டு. இது
அடுத்ததாக இந்த பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் 4க்கு 6.7 என்ற சைஸில் வெஸ்டர்ன் டைப்பில் இந்த பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. இதுலேயும் உங்களுக்கு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்ததாக நம்ம செகண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய மொட்டை மாடியை பற்றி பார்த்துடலாங்க. அடுத்ததாக இந்த வீடோட விலை என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா லேண்டு ப்ளஸ் பில்டிங்கோடு சேர்த்து 72 லட்ச ரூபா வரும். அண்டு ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக வருங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 2லேருந்து 2.5 லட்ச ரூபா வரைக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வரும். அது நீங்கள் 80% லோன் போகிற மாதிரி இருந்ததுன்னா 2லேருந்து 2.5 லட்ச ரூபா வரைக்கும் வரும். கொஞ்சம் கம்மியாக லோன் போகிற மாதிரி இருந்ததுன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் கொஞ்சம் கம்மியாக வரும். இந்த வீடோட நியர்பையில் ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது, அது 1 கிலோமீட்டரில் வரும். அண்ட் மாதா மெடிக்கல் காலேஜும் இருக்குங்க, அதுவும் ஒரு 1 கிலோமீட்டரில் வரும். அண்ட் நியர்பையில் உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ், மார்க்கெட் ஏரியா அண்ட் சூப்பர் மார்க்கெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 கிலோமீட்டர்லேயே இருக்குங்க. மளிகை கடைகள்லாம் வீடுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. இந்த வீடை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வீடு வந்து காமிச்சிடலாங்க. வாங்க சைட் வந்து பாருங்கள், உங்களுடைய ட்ரீம் ஹவுசஸை புக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.